நான் ஷார்ட் ஃபிலிம் பண்ணும்போது யூடியூப்பில் நான் யூஸ்வலாக ஃபில்ம் மேக்கிங் எப்படி கற்றுப்பேன்னா யூடியூப்பில் வந்து நிறைய வீடியோஸஸ் பார்ப்பேன். இண்டிபெண்டன்ட் ஃபில்ம் மேக்கிங் பற்றி நிறையா இந்த ரிக் இப்படி செய்யலாம், அப்படி செய்யலாம், இது சீப்பாக இதை ஷூட் பண்ணலாம், அந்த மாதிரி நிறைய ஹேக்ஸ்லாம் இருக்கும். ஸோ அதெல்லாம் ஃபுல்லாக நான் பார்த்துட்ருப்பேன். அப்போ ஒருத்தர் சொல்லியிருந்தார், ஒரு விஷயம் சொன்னார், எனக்கு அது பயங்கரமாக ஹிட் ஆச்சு. அவர் 2 கிளிப்பு வந்து ப்ளே பண்ணார். இப்போ அந்த லிங்க் இருக்கான்னு கூட எனக்கு தெரியல. 2 கிளிப் ப்ளே பண்ணார். ஒரு கிளிப் பார்த்தீங்கன்னா விஷுவல் வந்து எக்ஸ்ட்ரானரியாக இருக்கும், செம்ம கிளியராக இருக்கும், பார்க்குறதுக்கு கிறிஸ்பாக இருக்கும், சவுண்ட் பேடாக இருக்கும். நெக்ஸ்ட் கிளிப் பார்த்தீங்கன்னா விஷுவல் வந்து கொஞ்சம் நார்மலாக இருக்கும், சவுண்டு வந்து சூப்பராக இருக்கும். எந்த கிளிப் உங்களுக்கு பார்க்குறதுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி அதில் கேட்பார். எனக்கு ஹானஸ்ட்லி வந்து எக்ஸலன்ட் சவுண்ட் இருக்கிற விஷுவல் தான் பிடிச்சிது. ஈவன் தோ த விஷுவல் வாஸ் நாட் தட் கிரேட், அந்த சவுண்டோட எக்ஸ்பீரியன்ஸ் வந்து என்ன சைக்கலாஜிக்கலாக என்னை வந்து அந்த விஷுவல் நல்லா தான் இருக்குன்னு எனக்கு கன்வின்ஸ் பண்ணுது. ஸோ இது வந்து எனக்கு ஒரு பெரிய லெசன் எனக்கு.